துளசி ட்ராப்ஸ். இது 5 விதமான மூலிகை துளசியில் சேர்த்து எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இஞ்சியும் அதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இதை நம்ம தொடர்ந்து எடுக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் போன்ற பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவுமே உகந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, ரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை தூய்மைப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். கிட்னி, கல் பிரச்சனை, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்குமே இது ஒரு அரிய ப்ராடக்ட்னு சொல்ல முடியும். இதை தொடர்ந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இது ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இது ஒரு சிறந்த நிவாரணம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் கொடுக்குற குழந்தைங்களுக்கு நாக்கு கடியில் 1 சொட்டு 2 சொட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கும். 5 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா 100 ml வெதுவெதுப்பான தண்ணியில் 3லேருந்து 5 சொட்டு கலந்து எடுத்துக்கணும். ரிசல்ட்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.